எக்ஸ் வேரியண்ட்டுக்கு வந்து 2.5 கிலோவாட். ஸோ ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2.5 கிலோவாட்டுக்கு வந்து 91,359 ருபீஸ் வருது. அதுவே 3.5 கிலோவாட்டுக்கு 1,01,650 வருது. அண்ட் 4.5 கிலோவாட்ஸ்க்கு 1,11,941 வருது. ஸோ இது வந்து எக்ஸ் வேரியண்ட்டுக்கு. ஸோ அதே எக்ஸ்பிரஸ் வேரியண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 கிலோவாட்டுக்கு வந்து 1,22,100 ருபீஸ் வருது. அதுவே 9.1 கிலோவாட்டுக்கு வந்து 1,73,824 வருது.